அது சின்னஞ்சிறிய வயது. அந்த சின்னஞ்சிறிய வயது வந்து நான் தான் தூக்கி வளர்த்தேன். ஒரு செத்து போன பணத்துக்காக தாலி கட்டுவாங்க. வாழ்க்கை தலையெழுத்து பத்தியா இது எப்படி அந்த குழந்தை இடத்துல சொல்ல முடியும் தெரியலையே. கடவுளே, சொன்னா நம்பமோ நம்பாதே தெரியலையே. பத்மாவதி, எல்லாம் ஒரு நாள் தான்மா. ஆமாம்மா. என்னப்பா சொல்றீங்க? அம்மா, உனக்கு திருமணம் நடக்க போதுமா? எனக்கு திருமணமா? ஆமாம்மா. என்னப்பா சொல்றீங்க? ஒரு நாட்டு இளவரசன். அப்பா, எனக்கு திருமணம் ஏற்பாடு செய்திருக்காங்களா? ஆமாம்மா. அம்மா, ஆமா, ஒரு நாட்டு இளவரசரா? சிவமணிமா பேரு. அப்பா, என்னுடைய தாய் உயிரோடு இருந்ததா கூட ஒரு நாட்டு இளவரசரை பார்த்து எனக்கு திருமணம் செய்து வச்சிருக்க மாட்டாங்களப்பா. எனக்காக மாப்பிள்ளையை பார்த்து ஒரு நாட்டு இளவரசரை பார்த்து திருமணம் செய்திருக்காங்களாப்பா. இதை கேட்க எனக்கு சந்தோஷமா இருக்குதுப்பா. நாட்டு வளர்ப்பு தெரிஞ்சா பரவாயில்லம்மா. ஒரு தவக்கல இருந்ததா அது தண்ணிக்குள்ள இருக்க வரைக்கும் அது தெரியாது. நாட்டு வளர்ப்ப தெரியாது. அது மேல ஏந்து வந்து நாட்டு உலக சுத்தி பார்த்தா அது தெரியும். அது மாதிரி நீ வீட்டுக்குள்ளே இருந்த பெண்ணு உனக்கு ஒண்ணும் தெரியலம்மா. எப்படியா சொல்ல தெரியலம்மா. மாப்பிள்ளை எப்படிப்பட்டவரா? படித்தவரா? பட்டம் பெற்றவரா? அழகுள்ளவரா? அறிவானவரா? நீ பாத்தீங்களப்பா? உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு ஒண்ணும் புரியலையம்மா. என்னப்பா, திருமணம் செய்து உனக்கு பிடிக்கலையாப்பா? நீ நல்லா இருக்கணும்தாம்மா நான் ஆசைப்பட்ட. அந்த சின்னஞ்சிறு வயதுல இருந்தே ஒண்ணு நான் வளர்த்தேனம்மா. நான் போய் திருமணம் தான் வேணான்னு சொல்லுவேனா? சொல்வது கேளுமா. உனக்கு திருமணம் எப்படி அப்படி திருமணம் தெரியுமா? எப்படிப்பட்ட திருமணம்? ஒரு நாட்டு இளவரசன் சொன்னேன், சிவமணி. பேர் நல்லா இருக்கப்பா, அழகா இருக்குதப்பா. நீ அழகா இருக்கிற, மாப்பிள்ளையும் அழகா இருக்காரு. ஆனா வாழ்க்கை சரியில்லையம்மா. உனக்கு வாழ்க்கை சரியில்லையம்மா. என்னப்பா சொல்றீங்க? ஒரு செத்த பிணத்துக்கு தாலி கட்ட போறாங்க. என்னது? ஆமாமா. செத்த பிணத்துக்கு? ஆமாமா. எனக்கு திருமணம் செய்து வைக்க போறாங்க. அப்பா, ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறைந்து விட்டானா? அவன் இருக்கும் ஏழை கண்ணீர் சிந்த மறந்து விட்டானா? எந்த நீ மறந்து விட்டானா? மறந்து விட்டானா? எந்தனை மறந்து விட்டானா? முடுமலர்கள்
நீ வளர்த்த ஒரு மலர்தான் கண்ணீரால் வாடுது. ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறைந்து விட்டானா? அவன் இருக்கும் ஏழை கண்ணீர் சிந்த மறந்து விட்டானா? எந்தனை மறந்து விட்டானா? மறந்து விட்டானா? எந்தனை மறந்து விட்டானா? பொட்டும் வச்சி பூவும் வச்சி பூசு மஞ்சள் தானுமிட்டு பாக்கு வச்சி பரிசம் போட்டு பச்சரிசி சேஷமிட்டு பரிசம் போட்டு பச்சரிசி சேஷமிட்டு நீ வளர்த்த ஒரு மலர்தான் கண்ணீரால் வாடுது. ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறைந்து விட்டானா? அவன் இருக்கும் ஏழை கண்ணீர் சிந்த மறந்து விட்டானா? எந்தனை மறந்து விட்டானா? பார்த்தது கிடையாது, ஏழு தந்தை முகத்தை பார்த்தது கிடையாதுப்பா. தாய்க்கு தாயாகோ தந்தைக்கு தந்தை உன்னை தானப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்பா எனக்கு திருமணம் சொல்லிட்டீங்களப்பா. எனக்கு சத்த பிறத்தப்பா எனக்கு திருமணம் செய்து வைக்க போறாங்க. அப்பா உன்னிடத்தில் வர ஆசை எனக்கு நிறைவேற்றணும்பா. என் உயிரை கேட்டா கூட தரமா நானு. அப்பா என்னுடைய தலையில் பிரம்மா, என்னுடைய தலையில் பிரம்மா, அப்பா எழுதிட்டபடியே பொருளும் எனக்கு பொருள் அப்பா எனக்கு திருமணம் ஒன்று நடந்தா சொல்லுவாங்களப்பா, நான் உன்னை விட்டு போக போறேன்பா. இந்த பாய்க்கு யாரும் துணை கிடையாதுப்பா. கடைசியாக உன்னிடத்தில் ஒன்று கேட்கிறப்பா, அந்த ஆசை நீங்க தானப்பா நிறைவேற்றணும். அப்பா உன்னை மஞ்சாரி கேட்கிறப்பா, எனக்கு கடைசியா உன் கையால் எனக்கு பறந்த கறி என்ன பார்த்தாமா? சின்னஞ்சிறிய வயதுல எறும்பு கடிக்காத ஈ கடிக்காத உன்னை வளர்த்துனம்மா. நீ அம்மா எனக்கு இந்த வார்த்தை கேக்குற ஏதோ உன்னை விட்டு தெரிஞ்சு போச்சு எனக்கு. தெரியுமா?
எனக்கு கரிசா கோடி போட்டு அனுப்புறீங்களப்பா. இதுதான் நீ போடக்கூடிய கரிசி கோடி அப்பா. அப்பா இந்த கோடியோட நான் போனேன்ப்பா. சத்த பிணத்துக்கிட கல்யாணம் பண்ண வைக்கிறாங்களே, இப்போது உன்னை விட்டு போக போறேன்பா. போய் வாரே போய் வாரே. போய் வாரீர் தந்தையே நான் போய் வாரீர். போய் வாரேன் தந்தையே நான் போய் வாரேன். மாட்டே பிணத்திற்கு மாலை சூட போய் வாரேன். நான் ஒரு அனாதம்மா. எனக்கு உற்சாகம் யாரும் கிடையாதும்மா. என் ஆதரிக்கு யாரும் கிடையாதும்மா. அக்கம் பக்கம் அண்டை வீட்டில் இருக்கும் அம்மாமார்களே அக்காமார்களே, பதவி அடைந்தவர்க்கு என்ன முடிச்சு தள்ளுறாங்களே. அண்டை வீட்டில் இருக்கும் அம்மாமார்களே அக்காமார்களே, பதவி அடைந்தவர்க்கு என்ன பிடிச்சு தள்ளுறாங்களே. போய் வாரே தந்தையே நான் போய் வாரேன். மாட்டே பிணத்திற்கு மாலை சூட போய் வாரியே. என்னை பெற்றெடுத்தது தாய் தானப்பா. என்னை பெற்றெடுத்த தாய் இருந்தா என்னை எப்படி எல்லாம் வளர்த்துப்பாங்க எனக்கு தெரியும்பா. என்னை பெற்றதுதான் அவங்க கடமை. என்னை வளர்த்தியதெல்லாம் நீங்க தானப்பா. அப்பா உன்னை விட்டு அவளுக்கு என்ன போக முடியும் அப்பா. பெட்டி எடுத்தாங்களே. போய் வாரி தந்தையே நான் போய் வாரியேன். மாண்டம் பிணத்திற்கு மாலை சூட போய் வாரியேன்.